கார்த்தியோட கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பருத்தி வீரன், ஆயிரத்தில் ஒருவன், பையா, நான் மகானல்ல, சிறுத்தை அப்படிங்கிற 5 மெகா பிளாக் பஸ்டர் படங்களுக்கு அப்புறம் அவருக்கு சின்ன தொய்வு ஏற்பட்டுச்சு. ஏன்னா நடிக்கிற படங்கள்லாம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆகிட்டே இருந்துச்சு. ஆளுனா அழகுராஜா, பிரியாணி அப்படி இப்படின்னு எதை நடிச்சு பார்த்தாலும் எதுவுமே கிளிக் ஆகலை. அந்த டைம் தான் கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக அமைஞ்சது மெட்ராஸ். நம்ம இயக்குனர் பா ரஞ்சித் முதல் படம் அட்டகத்தி ஒரு சிறப்பான நகைச்சுவை காதல் படமாக எடுத்ததுக்கு அப்புறம் மெட்ராஸ் அப்படிங்கிற ஒரு அதிரி புதிரியான படத்தை எடுத்தாரு. இந்த படத்தில் சாதி சம்பந்தமான பல விவாதங்கள் இருந்தாலும் இந்த படம் எல்லா சாதியினருக்கும் பிடிக்கக்கூடிய படமாக தன்னுடைய அரசியல் கருத்துக்களை ரொம்ப ஆரோக்கியமான முறையில் நம்ம ரஞ்சித் வச்சிருந்தாரு. அந்த படம் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் பல விருதுகளை வாங்குச்சு. இது ஒரு தரமான படம்னு எல்லாருமே, அதாவது ரசிகர்களும் சரி விமர்சகர்களும் சரி, எல்லாருமே ஒரு சேர அந்த மெட்ராஸ் படத்தை கொண்டாடினாங்க. ஸோ அப்பேற்பட்ட மெட்ராஸ் கூட்டணி இப்போ பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணையறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். கரெக்டாக 10 வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு நம்ம பா ரஞ்சித் அவர்கள் ஏற்கனவே சார்பட்டா பரம்பரை படத்தோட ஸ்கிரிப்ட் சொன்னால் கூட அந்த டைம் கார்த்திக்கு டேட் இஷ்யூ இருந்ததால சார்பட்டா பரம்பரையில் நடிக்க முடியல. அவருக்கு பதில் தான் ஆரியா நடிச்சு அந்த படம் ஹிட் ஆச்சு. இப்போ மெட்ராஸ் காம்போ மீண்டும் இணையறாங்க. இந்த படத்தை தயாரிக்கிறது யாருன்னா மெட்ராஸ் படத்தை தயாரித்த அதே ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் KE ஞானவேல்ராஜா தான். ஸோ நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த படம் 2024 மிட்ல ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ரிலீஸ் கண்டிப்பாக 2025 பண்ணிடுவாங்க. இப்போது எல்லாருக்கும் ஒரே சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னா, இப்போது ரஞ்சித் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இயக்குனர் ஆயிட்டாரு. கார்த்தியும் பல கணிசமான தீரன், கைதி இந்த மாதிரியான பல வெற்றி படம் கொடுத்து மேலே வந்துட்டாரு. ஸோ இந்த படம் நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு பேன் இண்டியா படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதுதான் உண்மை கூட. கண்டிப்பாக தங்கலான் மாதிரி ஒரு பேன் இண்டியா படத்தை தான் நம்ம ரஞ்சித் அவர்கள் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த காம்போ வெற்றி பெற்ற காம்போ. 10 வருடத்தில் ரஞ்சித்தும் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு, கார்த்தியும் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு. ஸோ அதன் காரணமாக நிச்சயமாக இந்த படம் ஒரு பேன் இண்டியா படமாக தான் உருவாக போகுது.